ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா. மகாதேவரை பணிகின்றேன். தலை சமைக்கல சமைக்கி சமைக்கி அந்த சூரபத்மன் வீரமகேந்திரபுரத்திற்கு தலை சித்திரவதை தலை தள்ளுமா தலை தள்ளு அமிர்தத்தை நன்னா. மரணமில்லா பெருவாழ்வை பெற்றதால் மாண்டு போவதற்கும் வழியின்றி பெரும் துயரத்திற்கு ஆளாகி உள்ளான் என் மகன் ஜெயந்தன். பெரும் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறார்கள். மந்திரத்தின் பொருளை முருகன் தங்களுக்கு கொஞ்சம் கூட. பிறகு சூரபத்மனை வதம் செய்யும் தகுதியை பெற்றுவிட்டான் என்று காலம் வந்துவிட்டது. முருகன் என்னை சிறை வைத்தான். மதி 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 முருகனன்றி வேறு எவராலும் தேவர்களை காக்க இயலாது. தாங்கள் முருகனை அனுப்பி வைக்கத்தான். முருகன் சூரபத்மனை வதம் புரிய செல்லக்கூடாது. ஒற்றை கை